ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு சித்திக் பாயில் ஒர்க்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீட்டில் வந்து நம்ம கீசருக்கு ஃப்ளம்பிங் செஞ்சு தர போகிறோம். ஸோ இந்த ஃப்ளம்பிங் எப்படி செய்ய போகிறோம்னா, எல்லா அவுட்டரில் தான் வரப்போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடு வந்து வாடகை வீடு. அவங்க வீடு காலி பண்ணும்போது இதெல்லாம் கட்டிடுவோம் சொன்னாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து செஞ்சு கொடுத்துனுங்கிறேன். அதுக்கப்புறமா இதில் அடிச்சுங்கிற ஃபிட்டிங்ஸ் எல்லாம் என்னென்னா, முதல்ல பச்சை தண்ணிக்கு வந்து பிவிசி பைப் யூஸ் பண்ணியிருக்கிறேன் 3/4 இன்ச்சில். அதுக்கப்புறமா ஹாட் வாட்டருக்கு சிபிவிசி பைப் யூஸ் பண்ணியிருக்கிறேன், அது வந்து 3/4 இன்ச்சு. அப்புறமா அது டேப் ஹாட் வாட்டர் டேப்பில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறமா கீசரில் நம்ம தண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். ஸோ கீசர் ஃபிட்டிங் பண்ணிட்டேன். இப்போ வந்து அதுக்குள்ளே கீசருக்குள்ளே பச்சை தண்ணி போயிட்டு அதுக்குள்ளே ஹேர் இருக்கும். ஸோ கீசரில் இருக்கிற ஹேர் எல்லாம் வெளியே வந்துட்டு பின்னாடி நம்ம கீசர் ஃபிட்டிங் அந்த ஹாட் வாட்டர் லைன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த லைனில் நம்ம இந்த நெட்டு கனெக்ட் பண்ணி விட்டோம். ஸோ அதுக்கப்புறமா கீசர் ஆன் பண்ண உடனே கீசரில் தண்ணி சூடாகிற வரைக்கும் நான் வந்து சைடில் எங்கேயாவது லீக்கேஜ்லாம் இருக்கா ஏதாவது இருக்கான்னு சொல்லி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ எந்த லீக்கேஜும் இல்லை. ஸோ இப்போ கரெக்டாக 15 நிமிஷம் கழிச்சு கீசர் வந்து தண்ணி சூடாகிடுச்சு. சூடானோடனே தண்ணி வர தொடங்கிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி